ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் பசுமாடு வந்து பாருங்கள் வெளியே பில் மேடி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டா எனக்கு எதனா கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழி நின்று கூட்டு கிடக்குதுன்னா பாருங்கள், இவள் என்ன பண்ணலாம்? ஏக்கரியா இந்த மாம்பழம் இந்தட ஆல்ரெடி ஒரு மாம்பழம் சாப்பிட்டாங்க, இப்போ ரெண்டாவது மாம்பழம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா மாம்பழம்? ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறேன் பாரு. இப்போ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது, சாப்பாடு செய்ய விடாத. நம்ம பேசுறது அத்தனையும் காதில் கேட்குதுங்க, தெரியுது. கருப்பி பாருங்க, காது ஆட்டுது பாருங்க. கருப்பி